ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் தீபா ஈஸ்வர். நம்ம இன்றைக்கி நம்ம சேனலில் பெப்பர் ரசம் எப்படி வைக்கிறது தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு என்னென்ன பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். நான் குக்கரில் ஒரு 2-3 ஸ்பூன் துவரம் பருப்பு, ஒரு 1/2 ஸ்பூன் மஞ்சள், ஒரு தக்காளி ஃபுல்லாக ஆட் பண்ணியிருக்கேங்க. ஆட் பண்ணி ஒரு 4-5 விசில் வர்ற வரைக்கும் நல்லா வேக வச்சிடலாம். தண்ணி கொஞ்சம் நிறையாவே ஆட் பண்ணிக்கலாம், ரசத்துக்கு தேவைப்படும். கூடவே நான் புளி ஒரு எலுமிச்சம் சைஸ் அளவு ஊற வச்சிடுறேன், தனியாக எடுத்து வச்சிடுறேன். இந்த மாதிரி பருப்பு நல்லா வெந்ததும் நம்ம தனியாக எடுத்து ஆறுனதுக்கப்புறம் ஒரு மிக்ஸி ஜாரில் போட்டு ஒரு நல்லா அடித்து வச்சுக்கலாம். நல்லா ஸ்மூத்தாக இருக்கும். கூடவே நம்ம ரசப்பொடியும் தயார் பண்ணி வச்சிடலாம். அதுக்கு மிளகு கொஞ்சம், சீரகம் கொஞ்சம் நல்லா மெதுவாக சிம்மில் வச்சு நல்லா வறுக்கணும். ஏன்னா கருகிருச்சு அப்படின்னா உங்களுக்கு அந்த டேஸ்ட் வராது. இந்த மாதிரி நல்லா அரோமா ஸ்மெல் வந்ததுக்கப்புறம் தனியாக எடுத்து வச்சிடலாம். பாருங்கள், நல்லா வறுபட்டு வந்துருச்சு. நம்ம இந்த மாதிரி ஆறுந்தும் மிக்சரில் போட்டு நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்துடலாம். நல்லா மணமாக இருக்குது. எப்பவுமே இந்த ரச பவுடரை நம்ம ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி பண்ணும்போது ரசம் இன்னுமே நல்லா மணமாக இருக்கும். நம்ம இப்போ தாளிப்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். நான் ஒரு 1/2 ஸ்பூன் கோகோனட் ஆயில் ஆட் பண்ணியிருக்கேங்க. கூடவே கடுகு, பெருங்காயத்தூள், சீரகம், கருவேப்பிலை, மிளகாய். நம்ம தேவைப்பட்டால் பூண்டு ஆட் பண்ணிக்கலாம், பூண்டும் நல்லாயிருக்கும். சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம் நம்ம விருப்பப்பட்டால். நான் இன்றைக்கி வெங்காயம் எதுவும் ஆட் பண்ணல, நான் அப்படியே வெறும் தாளிப்பாக மட்டும்தான் தாளித்து விடுறேன். இந்த மாதிரி நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறம் நான் புளி தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். நான் புளி தண்ணி கரைச்சி வடிகட்டி வச்சுருந்தேன், நான் அப்படியே ஆட் பண்ணிக்கிறேன். கூடவே நம்ம அந்த பருப்பு தண்ணி தனியாக எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, தக்காளி பருப்பு எல்லாம் போட்டு வேக வச்சு அந்த தண்ணியும் கூடவே நம்ம ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். கூடவே நம்ம அந்த பெப்பர் சீரகம் ரெண்டும் பவுட்ரு பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அதையும் ஆட் பண்ணி கொஞ்சம் கொத்தமல்லி தலையும் ஆட் பண்ணி நல்லா கொதிக்க விட்டு எடுத்தால் பெப்பர் ரசம் ரெடிங்க. சாதத்துக்கு அருமையாக இருக்கும் இந்த பெப்பர் ரசம். நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குது அப்படின்னு கீழே எனக்கு கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். ட்ரை பண்ணி பாருங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.